வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கொட்டாவி விடுவது நல்லதா கெட்டதா? நம் உடம்புக்கு தூக்கம் தேவைப்படுகிறது என்பதை அறிவிக்கும் கடிகாரம்தான் கொட்டாவி. இந்த கொட்டாவி ஏன் வருகிறது? நாம் சுவாசிக்கும் பொழுது ஆக்சிஜனை உள்ளே இழுத்துக்கொண்டு தேவையற்ற கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுவோம். இது இயற்கையாக நடக்கும் ஒரு செயல். நாம் சோர்வாக இருந்தாலோ அல்லது தூக்கத்தோடு இருந்தாலோ நாம் மெதுவாக சுவாசிப்போம். அப்போது நம் உடலுக்கு அதிகமான ஆக்சிஜன் தேவைப்படும். அப்போது நம் மூளையானது தேவையான ஆக்சிஜனை எடுத்துக்கொள்ள நுரையீரலுக்கு உத்தரவிடும். உடனே நாம் வாயை அதிகப்படியாக திறந்து அதிக ஆக்சிஜனை உள்ளே இழுத்துக்கொண்டு உள்ளுக்குள் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடை முழுமையாக வெளியேற்றுவோம். அதற்கு பெயர்தான் கொட்டாவி. நம் உடம்பு சோர்வு அடைந்து விட்டாலோ பசிக்க ஆரம்பித்தாலோ தூக்கம் வருவதற்கு முன்போ கொட்டாவி வந்தால் உடலுக்கு ஓய்வு தேவை என்று அர்த்தம். குழந்தைகளுக்கு பெரும்பாலும் தூக்கம் வருவதற்கு அறிகுறியாகவே கொட்டாவி வரும். கொட்டாவி என்பது ஒரு நோய் அல்ல, அது ஓர் அறிகுறி மட்டுமே. கொட்டாவி வந்தால் நம் உடம்புக்கு நல்ல ஓய்வும் தூக்கமும் தேவை. எனவே அந்த மாதிரி சமயங்களில் 1 மணி நேரம் சிறிய தூக்கம் போடுவது நல்லது. தூங்க முடியாத சூழலாக இருந்தால் முகத்தை கழுவி விடுங்கள். தூக்கம் போய் புத்துணர்ச்சி வந்துவிடும். நீங்கள் அளவுக்கு அதிகமாக மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டால் அதன் பக்க விளைவாக கூட உடலில் ஏற்படும் சோர்வு காரணமாக கொட்டாவி வரலாம். நீங்கள் அடிக்கடி தொடர்ந்து நீண்ட நேரம் தூக்கத்தை கெடுத்தால் கூட தூக்க குறைபாடு காரணமாக உடல் அதிகம் சோர்வடைந்து கொட்டாவி வரலாம். சிலருக்கு அதிகம் கொட்டாவி வருவதற்கு காரணமாக இருப்பது உடல் சோர்வும் மன அழுத்தமும் தான். பொதுவாக நீங்கள் சோர்வாக இல்லாமல் அதே சமயம் அதிக கொட்டாவி மட்டும் வந்து கொண்டே இருந்தால் நீங்கள் மருத்துவரிடம் பரிசோதனை செய்வது நல்லது. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களுக்கு கொட்டாவி வந்தால் நண்பர்களே, சத்தியமாக அதற்கு நான் பொறுப்பல்ல. மீண்டும் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை விடை பெறுவது நான் உங்கள் கௌசிகன். இயற்கையை காப்போம், இயற்கையோடு வாழ்வோம்.